ஓம் சரவணபவா. ஓம் முருகா. குறிஞ்சி நிலத்தின் குரலாய், குமரிக் கடலின் அலைகளாய், சூரியன் எழும் செந்நிற ஒளியாய், சிவஞானத்தின் சுடராய் உலகில் அவதரித்தவனே. வேலன் வேலன் வீரவேலன். ஆறுமுகம் கொண்டாலும் ஒரே கருணை முகம், ஆறு படைகளாய் நின்றாலும் ஒரே நீதியின் நெஞ்சம். அன்னை பார்வதியின் அருள்முத்தாய், அப்பன் சிவனின் ஞான சுடராய், தேவர்களின் துயர் தீர்த்த தெய்வத் திருமகனே முருகா. சரவணப் பொய்கையில் ஆறு தீப்பொறிகளாய் மலர்ந்து, கார்த்திகை அன்னையின் கரங்களில் காவிய குழந்தையாய் வளர்ந்து, உலகுக்கே ஞானம் புகட்ட உருவெடுத்த உத்தமனே. யார் பெரியவன் என்ற பிரம்மா விஷ்ணுவின் அகம்பாவத்தை ஒரு மௌனச் சிரிப்பால் களைந்து, அறிவே தெய்வம் என உலகுக்குச் சொன்ன ஞான குருவே. வேலுன் கையில் ஆயுதம் அல்ல, அது அறம். மயில் உன் வாகனம், அது அகம்பாவத்தை அடக்கும் அடையாளம். கோழி உன் கொடி, அது விழிப்பின் சின்னம். நீ யுத்தம் செய்வது அசுரர்களோடு அல்ல, மனிதன் உள்ளே இருக்கும் அஞ்ஞானத்தோடு. பழனி மலை உச்சியில் பாலகனாய் அமர்ந்து, எல்லாம் நான் என்ற பொய்யான ஆசையை விட்டு, நான் ஒன்றுமில்லை என்ற ஞானத்தை புகட்டும் தண்டாயுதபாணியே. திருச்செந்தூர் கடலில் சூரனை வதைத்தவனே, அது உடல் சண்டை அல்ல, தீய எண்ணங்களை அழித்த தர்மப்போர். சுவாமிமலை குருவே, தந்தைக்கே உபதேசம் செய்த தெய்வ மகனே, உலகம் முழுவதும் ஆசானாக நின்ற ஆதிகுருவே. எங்கள் வாழ்க்கையில் பயம் வந்தால் நீ துணை, துன்பம் வந்தால் நீ மருந்து, சந்தேகம் வந்தால் நீ விளக்கு, வீழ்ச்சி வந்தால் எங்களை எழுப்பும் தெய்வக் கை நீயே. முருகா, செல்வம் வேண்டாம், சுகம் வேண்டாம், புகழ் வேண்டாம், உன் திருவடி நினைக்கும் தூய மனம் மட்டும் தாராய். அறம் பேசும் நாவும், அன்பு செய்யும் கையும், பொறுமை நிறைந்த இதயமும் எங்களுக்கு அருள்வாயாக. ஓம் சரவணபவா. வேல்வேல் முருகா. ஆரோகாரா.